எங்களுக்கு ஒன்றும் இல்லை. உழைச்சதான் சாப்பாடு, இரவு சாப்பாடு இல்லை. போராளியாக கழிவட்டமாக கிடக்காங்க. புள்ள ஊட்டியெல்லாம் தனியாக கிடக்குது. நாங்கள் இங்கே கிடக்குறோம். ஒரு மனுஷன் உதவி செய்கிறாங்கல்ல போராளி பாதையை வந்து மாறி வந்தால் பாரத்துக்கு கஷ்டம் எங்களுக்கு. போகையும் பாதையில் வரையும் பாதையில் இவ்வளோ தண்ணியில் பாஞ்சி போகணும். இவ்வளோ தண்ணியில் பாஞ்சி போகணும். நாங்கள் கழுத்தலை தண்ணியில் பாஞ்சி நீங்கி போகணும். சாமான் தூக்கிட்டு போயிடலாம், சக்கி தூக்கிட்டு போயிடாது. அந்த ரோட்டை நக்குறாங்கல்ல போராளி பாதை ரோட்டை போட்டை கேட்பாங்க. அது சாரன் இது சாரன்வாங்க, ஒன்றும் தர மாட்டாங்க. ஒரு புனச்ச துணி இருந்தால் எங்களுக்கு காணும். நாங்கள் அதில் பாதையால் போகிறதுக்கு வரதுக்கு ஒன்றும் தான் நாங்கள் அரசாங்கம். எங்களுக்கு ஒன்றும் இல்லை. உழைச்சதான் சாப்பாடு, இரவு சாப்பாடு இல்லை. இன்னும் வந்துட்டு இந்த அரிசி எடுத்துக்கொண்டு சாணம் வச்சுட்டு நான் குஞ்சிட்டு அங்கே பிள்ளைகளுக்கு இரவு வச்சு சாப்பாடு என்ன இதில் அங்கே புள்ளியல் தனியாக கிடந்துட்டு அவங்களுக்கு என்ன இது காய்க்கிறாக்களுக்கு ஒரு கதையும் இல்லை.